ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஸ்போக்கன் ஹிந்தி எப்படி ஈஸியா பேசுறதுங்கிறத வரிசையா வீடியோஸ் மூலமா பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரசன்ட் டென்ஸ்ல, அதாவது நிகழ்காலத்துல சென்டென்ஸ் கிரியேட் பண்ணி எப்படி பேசுறது அப்படிங்கறத இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம வாய்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனால நம்மளோட வீடியோஸ் எதையுமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நான் போர்ட்ல ஒரு சில சென்டென்ஸ் எழுதிருக்கேன். அது என்னன்னு நம்ம ஒரு சென்டென்ஸா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், ராஜு जाता है. ராஜு जाता है. जाता है जाता है அப்படிங்கிறது ஜானா அப்படிங்கிற வேர்ப்ல இருந்து ஜாதா அப்படின்னு மாறி இருக்கு. ஜானான்னா போறது அப்படின்னு அர்த்தம். ஆண்பால் ராஜுங்கிறது ஆண்பால் அப்படிங்கறதால ஜானா ஜாதா அப்படின்னு மாறி இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட்லயே பார்த்திருக்கோம், ஆண்பாலா இருந்தா வேர்ப் பக்கத்துல தா அப்படிங்கறது ஆட் ஆகும், பெண்பாலா இருந்தா வேர்ப் பக்கத்துல தீ அப்படிங்கிறது ஆட் ஆகும்னு பார்த்திருக்கோம். சோ அதுல அதே மாதிரி ராஜு ஜாதா ஹே, ராஜு செல்கிறான். இதே ஒரு பெண் பெயர்ல இருந்துச்சுன்னா ஜாதி ஹே அப்படின்னு வந்திருக்கும். சோ நெக்ஸ்ட் சென்டென்ஸ், பூபால் காத்தா ஹே. பூபால் காத்தா ஹே. காத்தா ஹே அப்படிங்கிறது கானா அப்படிங்கிற வேர்ப்ல இருந்து வந்திருக்கு. கானானா சாப்பிடுறதுன்னு அர்த்தம். சோ பூபால் அப்படிங்கிறது ஆண்பால் அப்படிங்கறதால பூபால் காத்தா ஹே. காத்தா ஹே அப்படின்னா சாப்பிடுகிறான் அப்படின்னு அர்த்தம். சோ பூபால் காத்தா ஹே, பூபால் சாப்பிடுகிறான். வஹ் ஆம் காத்தா ஹே. வஹ் ஆம் காத்தா ஹே. ஆம், ஆம்னா மாம்பழம் அப்படின்னு அர்த்தம். காத்தா ஹை அப்படின்னா சாப்பிடுகிறான் அர்த்தம். வஹ் அப்படிங்கிறதுக்கு அவன், அவள், அது, இது மூணுமே மீனிங்னு பார்த்தோம். இங்க ராஜு பூபால பத்தி பேசுறதால அது நாம ஆண்பால்னு புரிஞ்சுக்கணும். வஹ் ஆம் காத்தா ஹை, அவன் மாம்பழம் சாப்பிடுகிறான். ரஹீம் गेंद खेलता है. ரஹீம் गेंद खेलता है. गेंद, गेंदனா பந்து அப்படின்னு அர்த்தம், பால். கேல்தா ஹை அப்படின்னா, கேல்தா அப்படிங்கிறது கேல்னா அப்படிங்கிற வேர்ப்ல இருந்து வந்திருக்கு. கேல்னான்னா விளையாடுறது அப்படின்னு அர்த்தம். சோ ரஹீம் கேந்து கேல்தா ஹே, ரஹீம் பந்து விளையாடுகிறான். கேல்தா ஹை அப்படின்னா விளையாடுகிறான் அப்படின்னு அர்த்தம். பீட்டர் பாட் படுத்தா ஹே. பீட்டர் பாட் படுத்தா ஹே. பாட்டுனா பாடம் அப்படின்னு அர்த்தம். படுத்தா ஹை அப்படின்னா படிக்கிறான். படுத்தா அப்படிங்கிறது பட்னா அப்படிங்கிற வேர்ப்ல இருந்து மாறி இருக்கு. பட்னான்னா படிக்கிறதுன்னு அர்த்தம். சோ பாட் படுத்தா ஹே, ஆண்பாலுக்கு படுத்தா படிக்கிறான். ஓகேவா? பீட்டர் பாட் படுத்தா ஹே, பீட்டர் பாடம் படிக்கிறான். ராஜு ஸ்கூல் ஜாதா ஹே. ராஜு ஸ்கூல் ஜாதா ஹே. ஸ்கூல்னா இங்கிலீஷ்ல ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதுதான் ஹிந்தியில ஸ்கூல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்கூல்னா பள்ளிக்கூடம். ஜாதா ஹைனா செல்கிறான் அல்லது போகிறான் அப்படின்னு அர்த்தம். சோ ராஜு ஸ்கூல் பள்ளிக்கூடம் செல்கிறான். ரவி घर जाता है. இதுல கா ஃபோர்த் கா, இது நாலாவது கா, க க க க. நாலாவது கா அழுத்தி கா அப்படின்னு சொல்லணும். சோ ரவி घर जाता है. घरனா வீடு அப்படின்னு அர்த்தம். रवि வீட்டிற்கு செல்கிறான். मैदान में दो लड़के हैं. मैदान में दो लड़के हैं. मैदान, मैदान அப்படின்னா மைதானம் அப்படின்னு அர்த்தம், பிளே கிரவுண்ட். மேனா இல் அப்படின்னு அர்த்தம். मैदान में மைதானத்தில். दो लड़के हैं. दोना இரண்டு, லடுக்கே அப்படின்னா சிறுவர்கள். லடுக்கான்னா பையன் இல்லையா, அது ப்ளூரல்ல சொல்லும் போது லடுக்கே அப்படின்னு மாறுது. தோ லடுக்கே ஹே, இரண்டு சிறுவர்கள் இருக்கிறார்கள். மைதான் மே தோ லடுக்கே ஹே, மைதானத்தில் இரண்டு சிறுவர்கள் இருக்கிறார்கள். இங்க ரெண்டு பேரை பத்தி பேசுறதால, ரெண்டு பேரை பத்தி இந்த சென்டென்ஸ்ல குறிப்பிடுறதால ஹை மேல நம்ம புள்ளி வச்சு காட்டுறோம். இது ப்ளூரல், ரெண்டு பேரை பத்தி இந்த சென்டென்ஸ்ல பேசிருக்கோம் அப்படிங்கறத காட்டுறதுக்கு ஹை மேல புள்ளி வச்சிருக்கோம். இந்த புள்ளி வச்சாதான் இந்த சென்டென்ஸ் ப்ளூரல், ரெண்டு பேரை பத்தி பேசுது அல்லது ரெண்டு பேருக்கு மேல இருக்கிறவங்களை பத்தி பேசுதுங்கிறத புரிஞ்சுக்க முடியும். சோ ப்ளூரல் சென்டென்ஸ்ல ஹை மேல புள்ளி இருக்கணும். ப்ளூரல் இல்லாத சென்டென்ஸ்ல ஹை மேல புள்ளி இருக்காது. அடுத்தது, வே ரவி और करीम है. வே ரவி और करीम है. வே, வேனா அவர்கள் அப்படின்னு அர்த்தம்.
வஹ்னா அவன் அவள் அதுன்னு பார்த்தோம். அதே ப்ளூரல்ல சொல்லும் போது வே அப்படின்னு மாறுது. வே அப்படின்னா அவர்கள், அவைகள், அந்த மாதிரி. ஓகேவா? வேனா அவர்கள். அவர்கள் ரவி और करीम है. औरனா மற்றும் அல்லது மேலும். சோ அவர்கள் ரவி மற்றும் கரீம். அடுத்த சில சென்டென்ஸ் பார்க்கலாம். वे क्या करते हैं. वे क्या करते हैं. வேனா அவர்கள், क्या क्याனா என்ன, करते हैं அப்படின்னா செய்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இது கர்த்தே அப்படிங்கிற வேர்டு வந்து கர்ணா அப்படிங்கிற வேர்ட்ல இருந்து வந்திருக்கு. கர்ணான்னா செய்யறதுன்னு அர்த்தம். சோ இங்க பலர்பால் வேன்னு வந்திருக்கிறதால பலர்பாலுக்கு ஏத்த மாதிரி கர்த்தே ஹே அப்படின்னு வருது. இந்த ஆண்பாலா இருந்தா கர்த்தாஹே வரும், பெண்பாலா இருந்தா கர்த்தி ஹே வரும். பலர்பாலுங்கிறதால கர்த்தே ஹே அப்படின்னு வந்திருக்கு. வே கியா கர்த்தே ஹே, அவர்கள் என்ன செய்கிறார்கள். இந்த சென்டென்ஸ்ல ப்ளூரல் பத்தி பேசியிருக்கிறதால ஹை மேல புள்ளி வச்சு ப்ளூரல் சென்டென்ஸ் அப்படின்னு காட்டுறோம். वे गेंद खेलते हैं. वे गेंद खेलते हैं. गेंदனா பந்து, கேல்தே ஹேனா விளையாடுகிறார்கள். கேல்னா அப்படிங்கறதுல இருந்து கேல்தே அப்படின்னு ப்ளூரலுக்கு ஏத்த மாதிரி மாறுது. வே गेंद खेलते हैं, அவர்கள் பந்து விளையாடுகிறார்கள். भूपाल क्या करता है. भूपाल क्या करता है. இங்க क्या करते हैं வந்திருக்கு ப்ளூரலுக்கு. இங்க ஆண்பால் குறிக்கிறதால கர்த்தா ஹே அப்படின்னு வந்திருக்கு. இதுதான் டிஃபரன்ஸ். இதே பெண்பாலுக்கு வந்திருந்தா கர்த்தி ஹே அப்படின்னு வரும். பூபால் क्या करता है. பூபால் என்ன செய்கிறான். பூபால் मैदान में खेलता है. பூபால் मैदान में खेलता है. मैदानம்னா மைதானம்னு பார்த்தோம். मैदान में மைதானத்தில். பூபால் மைதானத்தில் விளையாடுகிறான். खेलता है விளையாடுகிறான். रवि और करीम कहाँ खेलते हैं. रवि और करीम कहाँ खेलते हैं. रवि और करीम, और ना மற்றும், रवि மற்றும் கரீம் कहाँ खेलते हैं. खेलते हैं ना விளையாடுகிறார்கள். कहाँ அப்படின்ற வேர்டுக்கு எங்கே அப்படின்னு அர்த்தம். ரவி மற்றும் கரீம் எங்கே விளையாடுகிறார்கள். रवि और करीम भी मैदान में खेलते हैं. रवि और करीम भी मैदान में खेलते हैं. ரவி மற்றும் கரீம் கூட, பீனா கூட, ஆல்சோ அப்படின்னு அர்த்தம். ரவி மற்றும் கரீமும் கூட மைதானத்தில் விளையாடுகிறார்கள். मैदान में खेलते हैं. अध्यापक आते हैं. अध्यापक आते हैं. अध्यापक அப்படின்னா ஆசிரியர். டீச்சரை வந்து ஹிந்தில அத்தியாபக் அப்படின்னு சொல்றோம். அத்தியாபக் ஆத்தே ஹே வருகிறார்கள். இங்க வந்து ஒரே ஒருத்தர் தான் ஆசிரியர். ஆனா ஆசிரியருக்கு நாம மரியாதை கொடுத்து பேச வேண்டியது இருக்கிறதுனால நாம அவருக்கு மரியாதையை ஹை மேல புள்ளி வச்சு இது மரியாதைக்குரிய ஒரு சொல்லு, ஒரு சென்டென்ஸ் அப்படிங்கறத காட்டணும். அத்தியாபக் ஆத்தே ஹே, ஆசிரியர் வருகிறார். ஆத்தே ஹேனா வருகிறார். இதே ஆண்பால்னா ஆத்தா ஹேன்னு வரும், பெண்பால்னா ஆத்தி ஹே அப்படின்னு வரும். சோ அத்தியாபக் ஆத்தே ஹே. வே क्या लाते हैं. வே क्या लाते हैं. அவர் என்ன கொண்டு வருகிறார். லானா அப்படிங்கிற வேர்டு லாத்தே ஹே அப்படின்னு பலர்பால் சென்டென்ஸ்க்கு ஏத்த மாதிரி மாறுது. லானானா கொண்டு வான்னு அர்த்தம், கொண்டு வர்றதுன்னு அர்த்தம். லாத்தே ஹேனா கொண்டு வருகிறார் அப்படின்னு அர்த்தம். இதே ஆண்பாலுக்கு லாத்தா ஹேன்னு வரும், பெண்பாலுக்கு லாத்தி ஹே அப்படின்னு வரும். சோ வே क्या लाते हैं, அவர் என்ன கொண்டு வருகிறார். வே கிதாப் लाते हैं. वे किताब लाते हैं. किताब, किताबना புத்தகம், लाते हैं ना கொண்டு வருகிறார் அப்படின்னு அர்த்தம். அவர் புத்தகம் கொண்டு வருகிறார். वे किताब लाते हैं. पिताजी कहाँ जाते हैं. पिताजी कहाँ जाते हैं. कहाँ எங்கே, जाते हैं செல்கிறார். அப்பா அவர்கள் எங்கே செல்கிறார். पिताजी बंगलुरु जाते हैं. पिताजी बेंगलुरु जाते हैं. அப்பா அவர்கள் பெங்களூரு செல்கிறார். जाते हैं செல்கிறார். ஆண்பாலுக்கு जाता है, பெண்பாலுக்கு जाती है. हम पढ़ते हैं. हम पढ़ते हैं. हमனா நாம் அல்லது நாங்கள். पढ़ते हैं படிக்கிறோம். நாங்கள் படிக்கிறோம். பெண் இதே ஆண்பாலா இருந்தா मैं पढ़ता हूँ, பெண்பாலா இருந்தா मैं पढ़ती हूँ. हम हिंदी पढ़ते हैं.
हम हिंदी पढ़ते हैं நாங்கள் ஹிந்தி படிக்கிறோம் पढ़ते हैं படிக்கிறோம் பலர்பால் அப்படிங்கிறதுக்காக ஹை மேல புள்ளி இருக்கு हम हिंदी पढ़ते हैं நாங்கள் ஹிந்தி படிக்கிறோம் हम रोज हिंदी पढ़ते हैं हम रोज हिंदी पढ़ते हैं हिंदी पढ़ते हैं हिंदी படிக்கிறோம் हमனா நாங்கள் ரோஜ் ரோஜ்னா டெய்லி தினமும் அப்படின்னு அர்த்தம் ஓகேவா हम रोज हिंदी पढ़ते हैं நாங்கள் தினமும் ஹிந்தி படிக்கிறோம் हम स्कूल में रोज हिंदी पढ़ते हैं हम स्कूल में रोज हिंदी पढ़ते हैं स्कूल में பள்ளியில் ஸ்கூல்னா பள்ளி மேனா இல் அப்படின்னு அர்த்தம் சோ நாங்கள் பள்ளியில் தினமும் ஹிந்தி படிக்கிறோம் हिंदी पढ़ते हैं आन पाला இருந்தா पढ़ता है पढ़ता हूँ पेन पाला இருந்தா पढ़ती हूँ यहाँ सब लड़के हिंदी पढ़ते हैं यहाँ सब लड़के हिंदी पढ़ते हैं यहाँ यहाँ ना இங்கே அப்படின்னு அர்த்தம் सब लड़के लड़केना சிறுவர்கள் सब लड़केना எல்லா சிறுவர்களும் சப் அப்படிங்கிற வார்த்தைக்கு எல்லா அனைத்து அப்படின்னு அர்த்தம் சோ சப் லடுக்கே அனைத்து சிறுவர்களும் ஹிந்தி படிக்கிறார்கள் அல்லது படிக்கிறோம் पढ़ते हैं படிக்கிறோம் यहाँ सब लड़के हिंदी पढ़ते हैं இங்கே எல்லா மாணவர்களும் எல்லா சிறுவர்களும் ஹிந்தி படிக்கிறோம் சோ இன்னைக்கு வீடியோல நாம பிரசன்ட் டென்ஸ்ல எப்படி சென்டென்ஸ் கிரியேட் பண்றது ஆண் பாலுக்கு பெண் பாலுக்கு அப்புறம் பலர் பாலுக்கு எப்படி கிரியேட் பண்றதுங்கறத இன்னைக்கு வீடியோல பார்த்தோம் இதுல வந்து எதுலெல்லாம் நான் பலர் பாலுக்கு சொல்லிருக்கனோ அது ஆண் பாலுக்கும் பெண் பாலுக்கும் மாத்துறது எதுலெல்லாம் ஆண் பால் வந்திருக்கோ அதை பெண் பாலுக்கு மாத்துறது பலர் பாலுக்கு மாத்துறது இப்படி நீங்க பிராக்டிஸ் பண்ணி பாக்குறது மூலமா ஈஸியா நீங்க சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்ண முடியும் ஹிந்தில ஓகேவா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம் வணக்கம்